என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் டிரைவ் த்ரூ ஆட்டோமேட்டிக் கார் வாஷ் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ பிஃபோர் என்டரிங் தி கார் வாஷ் நான் வந்து எந்த அளவுக்கு இதில் வந்து ஹார்ட் ஸ்டெயின்ஸ் இருக்குது ஆர் டர்ட்ஸ் இருக்குன்றதை நான் வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ 3 கேட்டகரிஸ் இருக்குது, 15, 19 அண்ட் 21. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுனால எடுத்த உடனே ரொம்ப ஹையாக போகாமல் $15 கார் வாஷ் தான் பண்ண போகிறோம். இது வரைக்கும் கார் வந்து வெளியில் இருந்து தான் நான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் கார்க்குள்ளே இருக்கும் போது கார் வாஷ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப எக்ஸைட்டடாகவும் இருந்துச்சு, த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. இப்படி அங்கே பார்த்தீங்கன்னா இந்த லேசர் வாஷ் கிட்டே இந்த மாதிரி க்ரீன் லைட்ஸ் காமிச்சிட்டே இருக்கும். ஸோ நம்ம அங்கே உள்ளே போய் கரெக்டாக நம்மளோட கார் பொசிஷன் செட் ஆன அப்புறம் அந்த க்ரீன் லைட்ஸ்லாம் ரெட் லைட்டாக சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி ரெட் லைட் வந்த உடனே நம்ம காரை ஸ்டாப் பண்ணிடணும். காரை நாங்கள் ஸ்டாப் பண்ண அப்புறம் அந்த மெஷின் வந்து மூவ் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் அதிலேருந்து சோப் பபிள்ஸ் வந்து லைக் ஆல் அரவுண்ட் தி கார் வந்து ஸ்ப்ரே பண்ணுச்சு. ஸோ சோப் பபிள் ஸ்ப்ரேயிங் முடித்த அப்புறம் அதே மெஷினில் இருந்து ரொம்ப ஹெவி ஃபோர்ஸில் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுச்சு. அதுவும் 2 times அரவுண்ட் தி கார் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுச்சு. ஸோ இதுதான் ஃபைனல் லுக் ஆஃப்டர் கார் வாஷ். ஓகே guys, see you in the next video. Bye.